வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம். திருப்பாடல் 77 இறைவசனம் 14. அரியன செய்யும் இறைவன் நீ ஒருவரே, மக்கள் இனங்களிடையே உமது ஆற்றலை விளங்கச் செய்பவரும் நீரே. அரிதான செயல்களை, நம் கண்களுக்கு வியப்பான செயல்களை, நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாக, நினைப்பதற்கும் மேலாக இது நடக்குமா என்ற நிலையில இருக்கும் பொழுதெல்லாம் வல்ல செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர் ஆண்டவர் ஒருவர். அவர்தான் வல்ல செயல்களை செய்ய. அன்று இஸ்ரேல் மக்களின் வாழ்வில் அத்தனை வல்ல செயல்களையும் செய்தார். நம் ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் அவரும் அருள் அடையாளங்கள் வழி அத்தனை வல்ல செயல்களையும் செய்தார். கொந்தளித்த கடலை கடிந்து கொண்டார், இறையாதே என்றார். இயற்கையும் அவருக்கு கட்டுப்பட்டது. பேய்களை பார்த்து விரட்டி அடைத்தார். ஓடின அசுத்த ஆவிகளை எல்லாம் விரட்டினார் என்று பார்க்க வல்லமை பெற்றவராக இருக்கிறார். அந்த வல்லம செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர் இறைவன் ஒருவரே. ஆக உன் வாழ்வில் செய்வாரா, என் வாழ்வில் செய்வாரா என்றால் செய்வார், நிச்சயமாக செய்வார். நம்மிடையே அவருடைய ஆற்றலை விளங்க செய்பவரும் அவரே. அவருடைய ஆற்றல் நம்மிடையே விளங்குமானால் அவர் கேட்பதெல்லாம் நீ என்னிடம் வா, மனம் மாறு, தீய வழிகளை விட்டு விலகு, தீ செயல்களை விட்டு விலகி நன்மையானதை தேடு, நல்லது செய், நன்மைகளால் உன்னை நிரப்பு அப்படின்னு சொல்ற. ஆக அப்படியாக இறைவன் கொடுக்கின்ற ஆற்றலை, வல்லமையை பெற்று நாம் இறைவனுக்காக காத்திருக்கும் பொழுது நம் வாழ்விலே வல்ல செயல்கள் நடக்கின்றன, வளமான செயல்கள் நடக்கின்றன, வியத்தகு செயல்கள் நடக்கின்றன. இறைவனின் ஆற்றலும் நம் வாழ்விலும் நம் குடும்பத்திலும் வெளிப்படுகிறது. இறைவா, இன்று இந்த நற்கருணை ஆண்டவரின் முன்னிலே அமர்ந்து இதை பார்த்தும் ஜெபித்தும் கொண்டும் இருக்கும் இந்த அற்புதமான வேளையிலே நானும் என் குடும்பமும் வல்ல செயல்களை காணவும், வியத்தான செயல்களை கண்டு உம்மில் வளரவும், வாழவும், உம் அன்பை இன்னும் அதிகமாக எங்கள் வாழ்விலே உணரவும், மக்கள் இடங்களிலே உமது ஆற்றல் இருக்கிறது என்பதை, எங்கள் குடும்பத்தில் உமது ஆற்றல் செயல்படுகிறது, எங்கள் குடும்பத்தை காக்கிறவராய் இருக்கிறேன், சுற்றும் புறமும் எல்லா இடமும் இருந்து எங்களை காக்கிறேன், நாங்கள் போகும்போது வரும்போது எப்போதும் காக்கிறேன், நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறேன் என்று வாழவும் வளரவும் செய்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.